அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேதியியலில் ஒரு அருமையான செயல்பாடு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கிட்டேன். இது துத்தநாக துருவல், தீப்பெட்டி. நம்ம லேபில் அடர் சல்ஃபியூரிக் அமிலம் தான் இருக்குது. நமக்கு நீர்த்த அமிலம் தான் தேவை. அதனால் டைல்யூட் பண்ண போகிறேன். டைல்யூட் பண்ணும்போது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று உண்டு. முதல்ல சோதனை குழாயில் நீர் எடுத்துக்கணும். அப்புறம்தான் அதோட அடர் அமிலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கிட்டே வரணும். இந்த முறைப்படி செய்யாமல் மாற்றிட்டிங்கன்னு வைங்க, அதாவது அடர் அமிலத்தில் தண்ணியை ஊற்றிட்டீங்கன்னு வைங்க, அவ்வளோதான், வேதிவினை ஏற்பட்டு அதிக வெப்பம் உருவாகி சோதனை குழாய் வெடித்து பெருத்த சேதத்தை உண்டாக்கிறோம். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த சோதனை குழாயை நெருப்பில் சூடுபடுத்தும் போது கூட இது உடையாது. ஏன்னா இது போரோசிலிகேட் கண்ணாடியால் ஆனது. ஆனால் அடர் அமிலத்தில் நீரை கலந்துட்டா உடனே வேதிவினை நிகழ்ந்து பயங்கர சூடாகி சோதனைக்குள்ளே வெடித்து அமிலம் செதறி பெருத்த சேதத்தை உருவாக்கிறோம். சரி, இப்போது நீர்த்த சல்ஃபியூரிக் அமிலம் நமக்கு கிடச்சிருச்சு. இதில் துத்தநாக துருவல்களை போடுறேன். உலோகம் நீர்த்த அமிலத்துடன் வினை புரிந்து நுரைச்சி வர்றதை பார்க்குறீங்க. இப்போது ஹைட்ரஜன் வாயு வெளிவருது. சோதனை குழாயின் வாய்ப்பகுதியில் எரியும் தீக்குச்சியை கொண்டு போன உடனே பாப் அப்படிங்கிற ஒலியுடன் அணைவதை காணலாம். இதிலிருந்து நீர்த்த அமிலங்களுடன் உலோகங்கள் வினை புரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளியிடுவதை அறியலாம். இப்போ இதுக்குரிய சமன்பாடு என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ துத்தநாக உலோகம் அப்படிங்கிறதுக்கு நம்ம Zn அப்படின்னு சொல்கிறோம். இந்த துத்தநாக உலோகம் சல்ஃபியூரிக் அமிலம், அதாவது கந்தக அமிலத்தோட வினை புரியுது, H2SO4. அப்போது நமக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னா ஜிங்க் சல்ஃபேட் கிடைச்சிது. இந்த ஹைட்ரஜன் வாயு வெளியேற்றப்பட்டது. இது கேஸ் அப்படிங்கிறதுனால மேல் நோக்கிய அம்புக்குறி இடுறோம். இதெல்லாம் திரவமாக இருந்தது, லிக்விட் அப்படின்னு நம்ம இதை குறிச்சிக்கிறோம். இது சாலிடாக இருந்தது. இது ஒரு உலோகம், ஜிங்க் உலோகம். 10ஆம் வகுப்பு வேதியியல் பாடத்தில் வேதிவினைகளின் வகைகள் அப்படின்னு ஒரு பாடம், அதில் நம்ம ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைன்னு படிப்போம். அந்த ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது இது ஒரு தனிமம் அப்படின்னு நமக்கு தெரியும். இது சேர்மம், ஒன்றுக்கு மேற்பட்ட தனிமங்கள் இருக்கும்போது அதுக்கு பேர் சேர்மம் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போது இந்த துத்தநாக உலோகம் இந்த சேர்மங்களோட வினை புரிந்து ஒரு தனிமத்தை வெளியேற்றி புதிய ஒரு சேர்மத்தையும் ஒரு தனிமத்தையும் உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதை தான் நம்ம ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். நமக்கு புக்கில் என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, துத்தநாக துருவல்கள் ஹைட்ரோக்ளோரிக் அமிலத்தோட வினை புரிகிறத அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்போது இந்த ஜிங்க் குளோரைட் நமக்கு கிடைக்குது. ZnCl2 + H2, ஹைட்ரஜன் அப்படின்னா H2 கேஸாக போகுது. இப்போ நமக்கு இங்கே குளோரின் 2 மூலக்கூறு குளோரின், 2 மூலக்கூறு ஹைட்ரஜன் இருக்குது. அதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இங்கே முன்னாடி ஒரு 2 போட்டோம் அப்படின்னா H2Cl2. இப்போ இது பேலன்ஸ் ஆகிடும். இதுதான் நமக்கு 10ஆம் வகுப்பு பாடத்தில் கொடுத்த ஒற்றை இடப்பெயர்ச்சி வினைக்கான எடுத்துக்காட்டு. இப்போ ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னா என்ன? இந்த வினையின் போது சேர்மத்தில் உள்ள ஒரு தனிமம் மற்றொரு தனிமத்தால் இடப்பெயர்ச்சி அடைந்து புதிய சேர்மத்தையும் தனிமத்தையும் தருகிறது. இதுதான் நம்ம ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு ஒரு பொதுவான வடிவம் ஒன்று கொடுக்குறாங்க. அது ஸ்கீமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை A அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் 2 தனிமங்கள் இருக்கிறதுனால ஒன்று B, இன்னொன்று C அப்படின்னு எடுத்துக்கிறோம். நமக்கு என்ன கிடைச்சது? இங்கே AC அப்படிங்கிற புதிய சேர்மம் கிடைச்சது. இதுதான் பொதுவான வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜெனரல் ஸ்கீமேட்டிக் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் இதை சிங்கிள் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. It is a reaction between an element and a compound. When they react, one of the elements of the compound reactant is replaced
by the element reactant to form a new compound and an element. This is called single displacement reaction. இந்த செயல்பாட்டிலிருந்து நாம் 2 காரியங்களை தெரிஞ்சுக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரியும் போது ஹைட்ரஜன் வாயு வெளிவருகிறது. அது ஒன்று. ரெண்டாவது நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சேர்மத்தில் உள்ள ஒரு தனிமம் மற்றொரு தனிமத்தால் இடப்பெயர்ச்சி அடைந்து புதிய சேர்மத்தையும் தனிமத்தையும் தருகிறது. இதுதான் நாம் ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை அப்படின்னு படிக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.